ஒரே மேட்சில் 3 அதிவேக சதம். இரண்டாவது டெஸ்டில் நியூசிலாந்து அணியை பொளந்து கட்டிய இந்தியா. முதல் டெஸ்டில் வாங்கியதை 100 மடங்காக திருப்பிக் கொடுத்த இந்திய அணி. விழிப்பிதுங்கி போன நியூசிலாந்து அணி. அதாவது இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்தியாவில் வைத்து நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டி முடிவடைந்து விட்டது. அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை சந்தித்திருந்தது. வழக்கமாக இந்தியாவில் வைத்து நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் கிட்டத்தட்ட இந்திய அணி வெற்றி பெற்று விடும். ஆனால் இந்த முறை அதற்கு மாறாக நியூசிலாந்து அணி வெற்றி பெற்று விட்டது. மேலும் என்னதான் இந்த முதல் டெஸ்டில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்று இருந்தாலும் கூட இந்த வெற்றி என்பதுதான் நியூசிலாந்து அணி செய்த மிகப்பெரிய தவறு என்றே சொல்லலாம். அது ஏன்னா சிங்கத்தோட கோட்டைக்குள்ளேயே வந்து சிங்கத்தை சீண்டுனா அந்த சிங்கத்தோட பதிலடி எப்படி இருக்குமோ அதே தான் இந்தியாவுக்குள் வந்து இந்திய அணியை சீண்டி பார்த்தா இந்திய அணியின் பதிலடி வேற மாதிரி இருக்கும். அதுக்கு உதாரணம்தான் சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த இரண்டாவது டெஸ்ட். அதாவது நாளைய தினம் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கிறது. இந்த போட்டிக்கான வார்ம் அப் டெஸ்ட் போட்டி கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. அதிலும் 3வது நாளான இன்றைய ஆட்டத்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் மகா ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டார்கள். இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 600 ரன்கள் எடுத்திருந்தது. அதன் பிறகு களமிறங்கிய நியூசிலாந்து அணியில் தொடக்கத்தில் நன்றாக விளையாடினாலும் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினின் பந்து வீச்சில் மொத்த நியூசிலாந்து அணியும் சுருண்டு விட்டது. மிகவும் சிறப்பாக விளையாடிய நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் மட்டுமே முதல் இன்னிங்ஸில் 8 விக்கெட் எடுத்து உலக மகா சரித்திர சாதனை படைத்து இருந்தார். மேலும் ஜடேஜா 2 விக்கெட் எடுக்க நியூசிலாந்து அணி 275 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இருந்தது. இந்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ முதல் டெஸ்ட் போட்டியின் தோல்வியின் மொத்த கோபத்தையும் இன்று இறக்கிவிட்டது என்றே சொல்லலாம். இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா 30 பந்தில் சதம், ஜெய்ஸ்வால் 33 பந்தில் சதம், சர்ப்ராஸ் கானோ 27 பந்தில் சதம் என இந்திய அணியில் ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், சர்ப்ராஸ் கான் என மூவரும் அடுத்தடுத்து அதிவேக சதம் அடிக்க ஒட்டுமொத்த நியூசிலாந்து அணியும் நிலை குலைந்து போய்விட்டது. பின்னர் 650 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய நியூசிலாந்து அணி எவ்வளவோ போராடியும் கடைசியில் இந்திய அணியின் பந்துவீச்சுக்கு முன்னால் தாக்குப்பிடிக்க முடியாமல் வெறும் 145 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 505 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் முதல் டெஸ்டில் நியூசிலாந்து அணியிடம் வாங்கியதை 100 மடங்காக இந்திய அணி திருப்பி கொடுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை நடைபெறும் இரண்டாவது டெஸ்டில் இந்திய அணியின் அதிரடி என்பது எப்படி இருக்கும் என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.